Hello everyone, in the video la 9th standard science unit 20 organ system in animals book back exercise full away paakalam. Okay, textbook exercises first Roman, choose the correct answer. First, which of the following is not a salivary gland? Lacrimal is not a salivary gland. Next, stomach of human beings mainly digest proteins. To prevent the entry of food into trachea, the opening is guarded by epiglottis. Bile helps in digestion of fats. The structural and functional unit of the kidney is nephron. Which one of the following substances is not a constituent of sweat? Protein. Seventh one, the common passage meant for transporting urine and sperms in male is urethra. Which of the following is not a part of the female reproductive system? Testis. So testis is the male reproductive system order part. Next, fill in the blanks. The opening of the stomach into the intestine is called duodenum. The muscular and sensory organ which helps in mixing the food with saliva is tongue. Bile secreted by liver is stored temporarily in the gallbladder. The longest part of the alimentary canal is the small intestine. You know, small intestine, the longest part of the alimentary canal. Next, the human body functions normally at the temperature of about 37 degrees Celsius. Sixth, the largest cell in the human body of a female is an ovum. Third Roman, state whether true or false. If false, correct the statement. First one, nitric acid in the stomach kills microorganisms in the food. False. So, idukana correct answer vandu HCl na hydrochloric acid. Hydrochloric acid. Adha vandu stomach la irukka, adha vandu microorganism kill pannum. Next, second one, during digestion proteins are broken down into amino acids. True. Next, glomerular filtrate consists of many substances like amino acids, vitamins, hormones, salt, glucose and other essential substances. True. Next, match the following. Skin, sweat. So skin kvandu sweat. And lungs, carbon dioxide. Intestine, undigested food. Kidneys, urine. So 4, 1, 2, 3. Okay, that's it. Next Roman, differentiate the following. Okay, excretion, secretion, then absorption, assimilation, ingestion, egestion, diphyodont and heterodont, incisors, canine. So idukkalam vandu neenga ipdi eludhikunga na idhula 1 point kuduthirken. Excretion ku vandu the process of eliminating or expelling waste matter. Secretion la a process by which substances are produced and discharged from a cell, gland or organ for a particular function in the organism or for excretion. So idu dhaan vandu first subdivision kana answer. Next, second subdivision B kana answer vandu absorption assimilation ku. Absorption is the process by which nutrients obtained after digestion are absorbed by villi and circulated throughout the body by blood and lymph and supplied to all body cells according to their requirements. Assimilation means the incorporation of the absorbed food materials into the tissue cells as their internal and homogeneous components. Next, C, ingestion, egestion. Ingestion ku the process of nutrition begins with intake of food called ingestion. The undigested or unassimilated portion of the ingested food material is thrown out from the body through the anal aperture as fecal matter. This is known as egestion. Next, option D, diphyodont or heterodont. Okay, so adukku vandu diphyodont kadila. In human beings, two sets of teeth
அதாவது டைஃபியோடாண்ட் ஆர் டெவலப்ட் இன் தேர் லைஃப் டைம். அப்புறம் ஹெட்ரோடாண்ட்க்கு பெர்மனன்ட் டீத் ஆர் ஆஃப் ஃபோர் டைப்ஸ். நெக்ஸ்ட்டு ஆப்ஷன், நெக்ஸ்ட்டு இ சப்டிவிஷனில் இருக்கிறது இன்சிசஸ் கெனாயின்ஸ்க்கு. இன்சிசஸில் டைப்ஸ் ஆஃப் டீத் யூஸ் ஃபார் கட்டிங் அண்ட் பைட்டிங் ஃபுட். கெனாயின்ஸ் வந்து எதுக்கு, டைப் ஆஃப் ஃபுட் யூஸ் ஃபார் டேரிங் அண்ட் பியர்சிங் ஆஃப் ஃபுட். ஓகே, தட்ஸ் இட். நெக்ஸ்ட்டு ரோமன், ஆன்சர் ப்ரீஃப்லி. ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன், ஹவு இஸ் த ஸ்மால் இன்டெஸ்டைன் டிசைன் டு அப்சர்வ் டைஜஸ்டட் ஃபுட்? ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் 236ல் இருக்கு. ஸோ இதுக்கு நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னா, இங்கே கொஞ்சம் நான் மார்க் பண்ணுறது மட்டும் எழுதுங்க. இட் கம்ப்ரைசஸ் த்ரீ பார்ட்ஸ், தியோனினம், ஜிஜினம் அண்ட் இலியம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக போட்டு எழுதிக்கோங்க. அண்ட் ஆஃப்டர் தட், இங்கேருந்து இட் கண்டெய்ன்ஸ் மைன்யூட் ஃபிங்கர் லைக் ப்ரொஜெக்ஷன்ஸ் கால்ட் வில்லை, வேர் அப்சர்ப்ஷன் ஆஃப் ஃபுட் டேக்ஸ் பிளேஸ். தே ஆர் அப்ராக்சிமேட்லி 4 மில்லியன் நம்பர். இன்டர்னலி ஈச் வில்லஸ் கண்டெய்ன் ஃபைன் பிளட் கேபிலரிஸ் அண்ட் லாக்டியல் டியூப்ஸ். ஸோ இது வரைக்கும் ஆன்சர் ஃபார் ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் ப்ரீஃப்க்கு. நெக்ஸ்ட் செகண்ட் க்வெஸ்சன் பார்க்கலாம், வை டூ வி ஸ்வெட்? ஸோ இதுக்கான ஆன்சர் 239ல் இருக்குது, பேஜ் நம்பர். ஸோ இங்கேருந்து எழுதிக்கோங்க, தென் ஹியூமன் பாடி ஃபங்க்ஷன்ஸ் நார்மலி அட் டெம்பரேச்சர் ஆஃப் அபவுட் 37 டிகிரி செல்சியஸ். வென் இட் கெட்ஸ் ஹாட், ஸ்வெட் லேண்ட் ஸ்டார்ட் செக்ரீட்டிங் ஸ்வெட் விச் கண்டெயின் வாட்டர் அண்ட் வித் ஸ்மால் அமௌண்ட்ஸ் ஆஃப் அதர் கெமிக்கல்ஸ் லைக் அமோனியா, யூரியா, லாக்டிக் ஆசிட் அண்ட் சால்ட்ஸ். தி ஸ்வெட் பாசஸ் த்ரூ த போர்ஸ் ஆஃப் த ஸ்கின் அண்ட் கெட்ஸ் எவாப்ரேட்டட். ஸோ இதுதான் வந்து செகண்ட் க்வெஸ்சனுக்கான ஆன்சர். தேர்ட் க்வெஸ்சன், மென்ஷன் எனி டூ வைட்டல் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஹியூமன் கிட்னி. ஸோ இதுக்கு ஆன்சர் 240ல் இருக்குது. ஸோ எனி டூ ஃபங்க்ஷன்னால இந்த ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் கிட்னி கடியில் இருக்க ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதிக்கோங்க. மெயின்டெனன்ஸ் ஆஃப் ஃப்ளூயிட் அண்ட் எலக்ட்ரோலைட் பேலன்ஸ் இன் அவர் பாடி அண்ட் ரெகுலேட்ஸ் ஆசிட் பேஸ் பேலன்ஸ் ஆஃப் பிளட். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட் மட்டும் எழுதிக்கோங்க. ஸோ இதான் வந்து தேர்ட் க்வெஸ்சன். ஃபோர்த் க்வெஸ்சன், வாட் இஸ் மிக்சுரேஷன்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 241ல் இருக்குது. ஸோ பேஜ் நம்பர் 249ல் ஸ்டார்டிங் பேராவில் இருக்குது பாருங்கள், இந்த ஆரஞ்ச் கலரில் ஹைலைட் பண்ணது தான். வென் த யூரினரி பிளாடர் இஸ் ஃபுல் ஆஃப் யூரின் அண்ட் இஸ் எக்ஸ்பெல்ட் அவுட் த்ரூ த யுரேத்ரா, திஸ் ப்ராசஸ் இஸ் கால்ட் மிக்சுரேஷன். ஸோ இதுதான் வந்து மிக்சுரேஷனுக்கான ஆன்சர். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் க்வெஸ்சன், ஃபிஃப்த் க்வெஸ்சன் பார்க்கலாம். நேம் த டைப்ஸ் ஆஃப் டீத் ப்ரெசன்ட் இன் அன் அடல்ட் ஹியூமன் பீயிங், மென்ஷன் த ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஈச். ஸோ இதுக்கு 235ல் இருக்குது ஆன்சர். ஸோ 235ல் இங்கே டேப்ல காலம் இருக்குது பாருங்கள், டைப்ஸ் ஆஃப் டீத் அந்தைய ஃபங்க்ஷன்ஸ்னு. ஸோ இந்த டேப்ல காலம் எழுதிக்கோங்க, அதாவது இன்சிசஸ் அண்ட் அதோட ஃபங்க்ஷன் கெனைன்ஸ் ஃபங்க்ஷன். ஸோ இந்த டேப்ல காலம் எழுதிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து ஃபிஃப்த் க்வெஸ்சனுக்கான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், சிக்ஸ்த் க்வெஸ்சன், எக்ஸ்பிளைன் த ஸ்ட்ரக்சர் ஆஃப் நெஃப்ரான். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 240ல் இருக்குது. அதில் ஸ்ட்ரக்சர் ஆஃப் நெஃப்ரான் அப்படிங்கிற ஹெட்டிங் கடியில் இந்த ஆரஞ்ச் கலரில் மார்க் பண்ணதை மட்டும் எழுதிக்கோங்க. ஸோ இங்கே ஈச் கிட்னி கன்சிஸ்ட் ஆஃப் இதிலிருந்து டில் ஓப்பன்ஸ் இன் டு த கலெக்டிங் டிபியூல், இது வரைக்கும் எழுதிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து சிக்ஸ்த் க்வெஸ்சனுக்கான ஆன்சர். ஓகே, ஸோ இது வந்து பேஜ் நம்பர் 240ல் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன், டிஸ்கிரைப் த எலிமெண்ட்ரி கெனால் ஆஃப் மேன். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 234லேருந்து இருக்குது. ஓகே, ஸோ இங்கேருந்து அந்த ஃபர்ஸ்ட் டீட்டெயில் க்வெஸ்சனுக்கான ஆன்சர் ஸ்டார்ட் ஆகுது. அலிமெண்ட்ரி கெனால் இஸ் அ மஸ்குலர் காயில் டியூபுலர் ஸ்ட்ரக்சர், இட் கன்சிஸ்ட் ஆஃப் மவுத், பக்கல் கெவிட்டி, ஃபேரிங்ஸ், ஈசோஃபேகஸ், ஸ்டொமக், ஸ்மால் இன்டெஸ்டைன், லார்ஜ் இன்டெஸ்டைன் அண்ட் ஆனஸ். ஸோ இதுலேருந்து எழுதிட்டு இந்த ஹெட்டிங் போட்டுக்கோங்க, ஸ்டொமக்னு போட்டு அது கீழே இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதணும். அண்ட் நெக்ஸ்ட் டீத் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு அது கீழே இந்த மார்க் பண்ண இது வரைக்கும் டீத்துக்கு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆஃப்டர் தட், சலைவரி கிளான்ஸ்.
சலைவரி கிளான்ஸ் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு அது கீழே இருக்கிறது ஃபுல்லாக எழுதிக்கோங்க, மார்க் பண்ணது எல்லாமே. ஸோ இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது மட்டும் எழுதுனா போதும் அந்த பாயிண்ட்டுக்கு அடியில். தென் ஆஃப்டர் தட் டங் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு அது கீழே இருக்கிறதெல்லாம் எழுதிட்டு, நெக்ஸ்ட் ஃபேரிங்ஸ், ஃபேரிங்ஸ்னு ஹெட்டிங் போட்டு அது கீழே இருக்கிறது எழுதணும். ஈசோஃபேகஸ் சேம் லைக் தட். ஸ்டொமக், ஸோ இது டீட்டெயில் க்வெஷ்சனால் ரொம்ப டீட்டெயிலாக தான் எழுதணும் ஈச் ஆர்கன் போட்டு. நெக்ஸ்ட்டு ஸ்மால் இன்டெஸ்டைன் அண்ட் அதோடய பார்ட்ஸ் ஃபுல்லாகவே எழுதணும், மார்க் பண்ணிக்கிறது அதாவது இது வரைக்கும் எழுதுனா போதும். நெக்ஸ்ட் லிவர் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு அது ஃபுல்லாக எழுதுங்க. ஃபங்க்ஷன்ஸ் வேண்டாம், இது வரைக்கும் எழுதுனா போதும் ஓகே லிவருக்கு. அண்ட் ஆஃப்டர் தட் பான்க்ரியாஸ் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு இது வரைக்கும் எழுதிக்கோங்க. தென் லார்ஜ் இன்டெஸ்டைன், ஸோ நான் ஹைலைட் பண்ணியிருக்க பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதுனா போதும், லார்ஜ் இன்டெஸ்டைன்னு போட்டுக்கோங்க அதுலேயும் இது ஃபுல்லாக, இது ஃபுல்லாகவே எழுதிக்கோங்க ஓகே, டில் டெஃபிகேஷன் வரைக்கும் எழுதிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இந்த க்வெஸ்சனுக்கான ஆன்சர் ஓகே. ஸோ நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பார்க்கலாம். எக்ஸ்பிளைன் த ஸ்ட்ரக்சர் ஆஃப் கிட்னி அண்ட் த ஸ்டெப்ஸ் இன்வால்வ் இன் த ஃபார்மேஷன் ஆஃப் யூரின். ஸோ இதுக்கு பேஜ் நம்பர் 239 ஆன்சர் இருக்கு. ஸோ இங்கே வந்து ஆரஞ்சு கலரில் மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே தான், கிட்னின்னு போட்டுக்கோங்க, கிட்னின்னு போட்டு ஸோ இங்கேருந்து ஆரம்பித்து. ஸோ டீட்டெயில் க்வெஸ்சன் செகண்ட் ஒன், ஸோ ஃபுல்லாக மார்க் பண்ணியிருக்கிறது ஃபுல்லாக எழுதிட்டு டில், ஸோ இதுவும் எழுதிக்கோங்க இது ஃபுல்லாக, யுரேத்ரா, யூரினரி பிளாடர், யுரேத்ரா அதெல்லாம் போட்டு. தென் ஆஃப்டர் தட் ஸோ இது வரைக்கும் எழுதிக்கோங்க அண்ட் இந்த டயக்ராம் வரைஞ்சிக்கோங்க வரையணும். ஸோ இது வரைக்கும் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கிட்னி. ஸோ நெக்ஸ்ட் டிவிஷன் என்ன அப்படின்னா மெக்கானிசம் ஆஃப் யூரின் ஃபார்மேஷன் தான். ஸோ அதுக்கு இங்கேருந்து எழுதுங்க, ஆஃப்டர் இங்கே முடித்த உடனே இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் வேண்டாம், ஸோ இங்கேருந்து ஆரம்பிக்கணும். நெக்ஸ்ட் மெக்கானிசம் ஆஃப் யூரின் ஃபார்மேஷன் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு இது ஃபுல்லாகவே எழுதிக்கோங்க, இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது வரைக்கும் இது வரைக்கும் எழுதிக்கோங்க ஓகே. தட்ஸ் இட், இது வரைக்கும் தான் செகண்ட் க்வெஸ்சனுக்கான ஆன்சர் ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் என்ன அப்படின்னா அசர்ஷன் ரீசனிங்கில், அசர்ஷன் யூரியா இஸ் எக்ஸ்க்ரீட்டட் அவுட் த்ரூ த கிட்னி, இது கரெக்ட் தான். நெக்ஸ்ட் ரீசன் யூரியா இஸ் டாக்ஸ்டிக் சப்ஸ்டன்ஸ், கரெக்ட் தான். டாக்ஸ்டிக் சப்ஸ்டன்சஸ் எல்லாம் தான் கிட்னி வழியாக எக்ஸ்க்ரீட் ஆகும் அண்ட் யூரியா அப்படிங்கிறது ஒரு டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ், ஸோ அது வந்து கிட்னி வழியாக எக்ஸ்க்ரீட் ஆகுது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டானது, அதாவது ரீசன் வந்து கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் அசர்ஷன். நெக்ஸ்ட் ஒன் அசர்ஷன் இன் போத் த செக்ஸஸ் குனாட்ஸ் பெர்ஃபார்ம் டியூவல் ஃபங்க்ஷன், ட்ரூ. ரீசன் கொனாட்ஸ் ஆர் கால் ப்ரைமரி செக்ஸ் ஆர்கன்ஸ், இதுவும் கரெக்ட் தான். இதனால தான் வந்து அது வந்து நிறைய ரெண்டு ஃபங்க்ஷனும் பண்ணுது ஓகே. ஸோ ஆப்ஷன் ஏ இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட் அண்ட் ரீசன் இஸ் கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் அசர்ஷன். நெக்ஸ்ட் ஒன் ஹையர் ஆர்டர் திங்கிங் ஸ்கில்ஸ், இஃப் அ பர்சன் இஸ் லேக்கிங் இன் கேஸ்ட்ரிக் ஜூஸ் தென் விச் ஈவெண்ட் இன் த ஸ்டொமக் வில் பி அஃபெக்டட். ஸோ கேஸ்ட்ரிக் ஜூஸ் வந்து இல்லை அப்படின்னா breaking down of proteins into peptides in the process தான் வந்து affect ஆகும், option B okay. Next one, name the blood vessel that enter the malpighian capsule. So which one enter the malpighian capsule அப்படின்னா afferent arteriole. Next, which leaves the malpighian capsule வந்து efferent arteriole okay, that's it. Next, third question, why do you think that urine analysis is an important part of medical diagnosis? Medical diagnosis la urine analysis yen vandu important? So adukku vandu answer, so idu ellikonga,
Urine is excreted from the human body, which constitutes of more than 95% water and other constituents like urea, chloride, sodium, potassium, creatinine, and other dissolved ions and inorganic organic compounds. When there is an illness or disease, the constituents and its levels in urine also changes. Therefore, urine analysis அப்படின்னு எழுதிக்கோங்க. Urine analysis is also an important diagnostic tool which may be used to screen for and or help diagnose conditions such as urinary tract infections, kidney disorders, liver problems, diabetes and other metabolic conditions. Okay, so next one enna, why your doctor advises you to drink plenty of water. ஏன் வந்து நிறைய தண்ணி குடிக்க சொல்லி டாக்டர் அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, வாட்டர் ஹெல்ப்ஸ் டு மேக்ஸிமைஸ் ஃபிசிக்கல் பர்ஃபார்மன்ஸ், ஹைட்ரேஷன் ஹேஸ் அ மோர் எஃபெக்ட் ஆன் எனர்ஜி லெவல்ஸ் அண்ட் பிரெயின் ஃபங்க்ஷன்ஸ். ட்ரிங்கிங் வாட்டர் மே ஹெல்ப் டு ப்ரிவெண்ட் அண்ட் ட்ரீட் ஹெட் ஏக்ஸ். ட்ரிங்கிங் மோர் அண்ட் மோர் வாட்டர் வில் மே ஹெல்ப் ரிலீஃப் கான்ஸ்டிபேஷன்ஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒன், can you guess why there are sweat glands on the palm of our hands and the soles of our feet? So நம்ம உள்ளங்கையிலையும் கால்லையும் வந்து ஏன் வந்து ஸ்வெட் கிளான்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்வெட்டிங் இஸ் இம்பார்ட்டன்ட் ஃபார் தெர்மல் ரெகுலேஷன். ஸ்வெட் ஒர்க்ஸ் அஸ் அ டிஃபென்ஸ் அகெயின்ஸ்ட் மைக்ரோப்ஸ் டு விச் அவர் ஹேண்ட்ஸ் அண்ட் ஃபீட்ஸ் ஆர் மோர் எக்ஸ்போஸ் தேன் தட் ஆஃப் த அதர் பார்ட்ஸ் ஆஃப் அ பாடி. ஸோ ஸ்வெட் வந்து இப்போது நிறைய டிஃபென்ஸ் அகெயின்ஸ்ட் மைக்ரோப்ஸ், அதுக்கு எதிராக ஃபைட் பண்ணுறதுக்கு, மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் எதிராக இது பண்ணுறதுக்கு ஸ்வெட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் நம்ம கையும் காலும் தான் ரொம்ப அதிகமாக மைக்ரோ ஆர்கானிசம்ஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆன பார்ட்ஸ். ஸோ அதனால தான் வந்து அங்கே ஸ்வெட் கிளான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு, மேட்ச் த ஃபாலோயிங் ஃபிகர் வித் த ஹெல்ப் ஆஃப் கரெக்ட் ஆப்ஷன். ஓகே, ஸோ இது வந்து ஃபெலோப்பியன் டியூப், இது வந்து ஓவரி. ஸோ டூ வந்து ஓவரி, ஃபஸ்ட் ஒன் வந்து ஃபெலோப்பியன் டியூப். ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் வந்து சர்விக்ஸ் அண்ட் ஃபோர்த் ஒன் வந்து யூட்ரஸ், ஃபிஃப்த் வந்து வெஜைனா. ஸோ இதுக்கான ஆப்ஷன் வந்து டி, ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். ஓகே, தட்ஸ் இட், இவ்வளோ தான் இந்த லெசன், புக் பேக் ஃபுல்லாக முடித்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் லெசன் பார்க்கலாம். தேங்க்யூ, ஹோப் திஸ் வீடியோ வாஸ் யூஸ்ஃபுல்.